ஹாய் எவ்ரிவன், வெல்கம் பேக் டு நலம் வித் நலம் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்ட்ராங்கான சுவையான மசால் டீ மசால் சாயா தான் பார்க்க போகிறோம். அது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, இஞ்சி ஒரு 3 துண்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மிளகு ஒரு 10-15 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஏலக்காய், அப்புறம் டீ தூள், எந்த டீ தூளாக இருந்தாலும் சரி. ஃபஸ்ட்டு நம்ம தனியாக பாலை காய வச்சுக்கலாம். நல்லா கொதித்து பால் வந்ததும் இன்னொரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் நம்ம தட்டி போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க மசாலா இருக்குங்க இல்லையா, கிராம்பு, அதுக்கப்புறமா இஞ்சி, அதுக்கப்புறமா மிளகு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து 5 பொருள், பட்டை எல்லாத்தையும் சேர்த்து இடிச்சிக்கலாம். இதை நம்ம நிறையா சேர்த்து, இஞ்சி கொஞ்சம் பச்சையாக இருக்குது, நீங்கள் சுக்கு மாதிரி காய வச்சு இது எல்லாத்து கூட சேர்த்து நம்ம பவுடர் பண்ணியும் வச்சுக்கலாம். பவுடர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ நம்ம கலந்துக்கலாம். இது நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதால அப்போவே நான் இடித்து போட்டேன். நல்லா பால் கொச்சி வந்துச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா இடித்து எடுத்தாச்சு. அதை எடுத்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் தண்ணியில், நம்ம சுடு தண்ணியில் இதை நல்லா கொதிக்க விடலாம். இந்த மசாலாலாம் தண்ணியில் கொதித்து நல்லா அது கூட கலந்து வரும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணுன்னா, டீ தூள் எடுத்து சேர்த்துக்கலாம். டீ தூள் சேர்த்து டீ பவுடர் சேர்த்துக்கிட்டு நம்ம நல்லா கொதிக்க விடலாம். அந்த மசாலா, அந்த டீ பவுடர் எல்லாம் சேர்ந்து நல்ல கலர் கொடுக்கும், நல்லா ஃப்ளேவரும் கொடுக்கும், நல்லா வாசனை வரும் பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் நம்ம ஜாக்ரி சேர்த்துக்கலாம், வெல்லம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம பாலை தனியாக காய வச்சுருக்கோம் இல்லையா, அதில் தண்ணி விடாமல் காய வைக்கணும். தண்ணி விடாமல் காய வச்சா கெட்டியாக இருக்கும். அப்புறம் நம்ம இது ட்ரைன் பண்ணி வடிகட்டி நம்ம இந்த டிகாஷன், இந்த சாயா டீ மசால் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் இந்த பாலையும் கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான மசால் டீ மசால் சாயா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை காலத்தில், ரெயின் சீசனில், அதுக்கப்புறமா இந்த மாதிரி கோல்டு சீசனில் குடிச்சிங்கன்னா ரொம்ப தொண்டைக்கு இதமாக இருக்கும். த்ரோட் பெயின் எல்லாம் இருக்கும்போது இதை குடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். குடிச்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பி with me for more updates. ஒரு ஈவினிங் டைமில், மழை காலத்தில் இல்லை குளிர் காலத்தில் இந்த மாதிரி த்ரோட் பெயின், ஸ்னீஸு, கோல்டெல்லாம் இருக்குங்க இல்லையா, தும்பல், அந்த மாதிரி வரும்போது இந்த மாதிரி சாயா மசால் டீ மசால் சாயா போட்டு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, விரும்பி குடிப்பாங்க. தேங்க்யூ.